சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் மக்களுக்கு சைபர் கிரைம் குற்றத்தை பற்றி விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாட்டின் ரயில்வே துறையின் டிஆர்எம் திரு பி சின்ஹா அவர்கள் மக்களுக்கு எளிய முறையில் சென்றடைய வேண்டும் என்பதால் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் மற்றும் அனைத்து மின்சார ரயில்களிலும் சைபர் கிரைம் உதவி எண் 1930 என்ற ஸ்டிக்கரை சைபர் கிரைம் துணை ஆணையர் திரு தாமஸ் ஜேசுதாசன் மற்றும் ஆய்வாளர்கள் பிரமிளா, பார்த்தசாரதி, ராஜாராம் அவர்கள் போலீஸ் பப்ளிக் கனெக்டர்ஸ் அமைப்புடன் இணைந்து மாணவர்கள் உதவியுடன் ஸ்டிக்கரை ஒட்டினார்கள். இப்பொழுது இணைய வழியில் குற்றங்கள் அதிகமாகிவிட்டது. மக்கள் எங்கு சென்று புகார் அளிக்க முடியும் என்ற தெரியவில்லை. அதனை கருத்தில் கொண்டுதான் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மக்கள் இதை எளிய முறையில் பயன்பெற வேண்டும் என்பதால் நமது அரசாங்கமும் காவல்துறையும் இந்த சைபர் கிரைம் உதவி எண் 1930 இன்னும் எளிய முறையில் தெரிய வேண்டும் என்றால் ரயில்வே நேரம் 19:30, அப்படி என்றால் 7:30, நமக்கு 7:30 ஆரம்பித்து விட்டது என்பதுதான். எனவே மக்கள் இந்த நம்பரை மனதில் பதிய வைத்து பயன்பெற வேண்டும்.